Hello everyone, welcome to Galaxy Computer, your one-stop solution for all your laptops and desktop. இன்னைக்கு நம்ம சூப்பரான ஒரு மானிட்டர் தான் ரிவ்யூ பண்ண போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு நம்ம எடுத்திருக்க மானிட்டர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா அண்டர் 20 to 18,000 கிலோ சூப்பரான ஒரு மானிட்டர் வேணும் கேமிங் அண்ட் எடிட்டிங்க்கு அப்படின்னா this is the laptop for you. நம்ம லேப்டாப் ஒரு ஸ்பெக் பார்க்கறதுக்கு முன்னாடி அன்பாக்சிங் பண்ணிடலாம். இந்த Lenovo L24i-30 மானிட்டர் வந்து மாற்றுறது அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியான விஷயம். நம்ம அந்த ரிஃப்ரெஷிங்கான அந்த சூத்னிங்கான வீடியோலாம் பார்ப்போம். அந்த அளவுக்கு ஈஸியாக தான் இருக்க போது. உங்களுக்கு இந்த மவுண்ட் வந்து ஈஸியாக ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ரெண்டுமே வந்து உங்களுக்கு ஹேண்ட் டைட் வச்சாவே போது பர்ஃபெக்டாக இருக்க போது. உங்களுக்கு பெருசாக வெயிட்டும் இருக்காதனால நீங்கள் கேஸ் வந்து நம்ம லேடிஸ் இல்லை உமன்ஸ் யாராச்சும் ஹெவியாக வெயிட்டு தூக்க முடியாது அப்படிங்கிறத கூட பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து மாட்டிடலாம். இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹேண்ட் டைட் வைக்கிறதுக்கு பர்ஃபெக்டான ஸ்க்ரூஸு ஸ்ப்ரிங்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக கொடுத்துருக்காங்க. இந்த மானிட்டருக்கு நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் பர்ஃபெக்டாக இருக்கும். நம்ம எடுத்து இந்த ஃபிட் மட்டும் பண்ணால் போதும், அப்படியே கேக் வாக்காட்ட ஈஸியாக போயிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த ஹேண்ட் டைட் மட்டும்தான். ஹேண்ட் டைட் பண்ணிட்டீங்கன்னா போதும், பர்ஃபெக்டாக ஃபிட் ஆகிடும். நீங்கள் ஹேண்ட் டைட் ஓரளவுக்கு ஒரு 50% ஃபிட் பண்ணாலே போதும், உங்களுக்கு இதை வந்து மேலே இழுக்கவும் முடியாது. உங்களுக்கு 24 இன்ச் இந்த Lenovo L24i-30 மாடலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் ஹெச்டி 1080p டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட நிட்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்னா 250 நிட்ஸ் இருக்குது. அதனால உங்களுக்கு லோ லைட்டாக இருக்கட்டும் ஹை லைட்டாக இருக்கும், பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கும். அண்ட் இதில் சேச்சுரேஷன் அண்ட் கான்ட்ராஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிக்சல் தான் இருக்குது. ஏன் அப்படின்னா இதில் 16.7 மில்லியன் கலர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக வந்து பெனிட்ரேட் பண்ணியிருப்பாங்க. அண்ட் த்ரூ அவுட் த ஸ்க்ரீன் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, சின்னதாக வந்து உங்களுக்கு இந்த பாட்டம் சின் பெசில்ஸ் மட்டும் கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் உங்களுக்கு H2H பெசில்ஸ் கொடுத்துருக்கனால உங்களுக்கு ஓவராலாக ஹெச்டி அண்ட் 4K வீடியோஸ் வந்து பார்க்கறதுக்கு இந்த மானிட்டர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா AMD ஃப்ரீவே யூஸ் பண்ணியிருக்கனால உங்களுக்கு கேமிங் எடிட் இருக்கு. உங்களுக்கு எஃபிஷியன்ட் வைஸாகவும் சரி, பெர்ஃபார்மன்ஸ் வைஸாகவும் சரி, அண்ட் ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் இப்போ இருக்கிற இந்த எலக்ட்ரிசிட்டி ரேட் எல்லாம் ஹை ஆயிடுச்சு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எனர்ஜியும் சேவ் பண்ணி கொடுக்கும். இவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருக்குது. நமக்கு கண்ணுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வரும்னு கேட்டால் இதுக்கு ஹைகேட் டெக்னாலஜி கொடுத்துருக்காங்க. அதனால உங்களுக்கு ப்ளூ லைட் எமிஷன் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாக வெளியே வரதுனால உங்களுக்கு கண்ணுக்கும் எந்த சிரமமும் இல்லாமல் நீங்கள் எந்த மானிட்டரை யூஸ் பண்ணிக்கலாம் உங்கள் எடிட்டிங் கேமிங் அண்ட் பர்சனல் யூஸுக்கு. அண்ட் இது ஒரு IPS டிஸ்பிளே பேனல் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ரிஃப்ரெஷ் ரேட் அப்படிங்கிறது 75 Hz இருக்குது. அண்ட் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் டைம் அப்படிங்கிறது ஒரு 4 மில்லி செகண்ட்ஸ் இருக்குது. டக்கு அப்படிங்கிறதுக்குள்ள வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெஃப்ரெஷ் ரேட் அண்ட் ரெஸ்பான்ஸ் வந்து டப்பு டுப்புன்னு பயங்கர ஸ்பீடாக இருக்க போகுது நம்ம Lenovo மானிட்டரில். இந்த Lenovo மானிட்டரில் 7.M ஸ்லிம் ஹெட் கொடுத்துருக்கனால உங்களுக்கு ஈஸியாக வந்து இதை மூவ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக அந்த பெண்ட் ஆகக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் இருக்குது. பயங்கர ஃப்ளெக்சிபிளாக தான் இருக்கும் உங்களுக்கு. பட் உங்களுக்கு ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது மட்டும் ஒரு சின்ன ஒரு கொஸ்டின் மாதிரி தான். ஏன் அப்படின்னா இது உங்களுக்கு ஃபிக்ஸட் சைஸில் தான் இருக்குமே தவிர உங்களுக்கு மேலேயும் கீழே கொஞ்சம் ஒரு 1 mm இல்லை 2 mm மட்டும் தான் அட்ஜஸ்ட் பண்ண முடியும். அது உங்களுக்கு ஹேண்ட் டைட்டில் அட்ஜஸ்ட் பண்ணுறது மட்டும்தான். அது வந்து உங்களுக்கு ஃபுல்லி ஃப்ளெக்சிபிளாக மேலேயும் கீழே மூவ் ஆகும்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. அது ஒன்று மட்டும்தான் இதில் ஒரு ட்ராபேக் அப்படின்னு சொல்லணும். அது வந்து இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸலண்டான ஒரு மானிட்டர் ஃபார் கேமிங் அண்ட் எடிட்டிங் பர்பஸ்க்கு. ஏன்னா 16.7 மில்லியன் கலர்ஸு, IPS பேனல் டிஸ்பிளே, 250 நிட்ஸ் பிரைட்னஸ் அப்படிங்கிறனால உங்களுக்கு எடிட்டிங்காக இருக்கட்டும் உங்களுக்கு கேமிங்காக இருக்கட்டும் ஒரு பர்ஃபெக்டாக 24 இன்ச்சு பர்ஃபெக்டாக தான் இருக்க போகுது இந்த Lenovo மானிட்டர். Lenovo L24i-யோட ஃப்ரண்ட் சைடு வந்து பார்த்தாச்சு. பேக் சைடில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தலாம். உங்களுக்கு ஃப்ளிக்கரிங் ஆஃப் சவுண்டே இருக்காதுங்க. ஏன் அப்படின்னா இந்த Lenovoவில் உங்களுக்கு கொடுத்துருக்கிற சவுண்ட்ஸ் வந்து இன்பில்டான ஸ்பீக்கர்ஸ் 180 டிகிரிக்கு பர்ஃபெக்டாக இருக்கக்கூடிய ஸ்பீக்கர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க இந்த Lenovo மானிட்டரில். அண்ட் இது ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம் என்னன்னா 4 போர்ட்டு கொடுத்துருக்காங்க. HDMI போர்ட்டு, VGA போர்ட்டு, 3.5 ஆடியோ MM போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. அண்ட் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிற பவர் கேபிள் போர்ட்டு கொடுத்துருக்காங்க. அதனால பின்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பல்ஜாக இல்லாமல் உங்களுக்கு ஸ்லிம்மாக தான் இருக்கும். உங்களுக்கு ஓல்டு ட்ரெடிஷ்னல்
ஃபேஷனில் இருக்கிற உங்களுக்கு ரொம்ப தின்னான மானிட்டர்ஸ்லேயும் வந்து இது இன்னும் ரொம்ப தின்னாக இருக்க போகுது. அண்ட் உங்களுக்கு இந்த பேசல்ஸ் எல்லாம் வந்து பார்த்தாலே தெரியும் எவ்வளோ தின்னாக இருக்குது அப்படின்னு. உங்களுக்கு ஸ்பீக்கர் அண்ட் மற்ற செட்டப்ஸ்ல இருக்கிறனால மட்டும்தான் கொஞ்சம் பம்ப் இருக்கே தவிர இல்லாட்டி இன்னும் ஸ்லிம்மாக தான் இருக்கும். ட்ரெடிஷ்னலாக இருக்கிற எல்சிடி மானிட்டர்ஸ் இல்லாமல் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த காம்பேக்டாக கொடுத்துருக்காங்க. அந்த பின்னாடி இருக்கிற இந்த பெசில்ஸ் வந்து ரொம்ப வெளியே இல்லாமல் உங்களுக்கு ரொம்ப தின்னாக தான் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஸ்பிளேக்கு தேவையான அனைத்து ஐட்டமும் இருக்குது, ப்ளஸ் ஸ்பீக்கர்ஸ் இருக்குது. இந்த போர்ட்ஸில் இருக்கிறனால மட்டும்தான் உங்களுக்கு வந்து குட்டி பம்ப் இருக்குது. அண்ட் Lenovo எல்லாமே காம்ப்ரமைஸ் பண்ணி தான் உங்களுக்கு ரொம்ப தின் பேசில்ஸில் உங்களுக்கு இந்த பட்டன்ஸ் எல்லாம் முன்னாடி கொடுத்து அந்த ஜா மட்டும் இந்த சின்ன ஆஃப் த லேப்டாப் மட்டும் கொஞ்சம் பெருசாக அந்த பேசில்ஸ் கொடுத்துருக்கு. காரணமே அது மட்டும் தான். ஏன்னா உங்களுக்கு பின்னாடியும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கணும் அண்ட் முன்னாடி சைடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கசகசன்னு இருக்கக்கூடாது அப்படின்னு பர்ஃபெக்டான ஒரு மானிட்டர் அப்படின்னு தான் சொல்லணும். Lenovoலேருந்து L24i. உங்களுக்கு இந்த Lenovo L24i பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சைட் மவுண்ட் இருக்குது, உங்களுக்கு இந்த ஃபோன் ஹோல்டர் இருக்குது, உங்களுக்கு வேணுமா அனைத்துமே இருக்குது. HDMI கேபிள் வேணுமா அந்த போர்ட்டும் இருக்குது, உங்களுக்கு VGA கேபிள் வேணுமா அந்த போர்ட்டும் இருக்குது, 3.5mm போர்ட் வேணுமா அந்த போர்ட்டும் இருக்குது. இந்த பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிற ஒரு LCD மானிட்டர் பக்காவாக கேமிங் அண்ட் எடிட்டிங்கு ஒரு ப்ரிஃபர்டு ஆப்ஷனாக இருக்கிற பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான மானிட்டர் தான் இந்த Lenovo 24i. உங்களுக்கு இதை பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா நேராக எங்கள் ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னா மணிராஜ் டவர், டிவி சாமி ரோடு, நெக்ஸ்ட் நீல்கிரிஸில் இருக்குது, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில். உங்களுக்கு வேணும் இல்லை ஆன்லைனில் ஏதாச்சும் உங்களுக்கு கன்சல்ட் வேணும் அப்படின்னா மொபைல் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார்ட்லேயே இருக்குது, கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க மொபைல் நம்பர். அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. திஸ் இஸ் ஷரதேவ் சைனிங் ஆஃப் ஃப்ரம் கேலக்ஸி கம்ப்யூட்டர்ஸ்.